கிழக்கு மாகாணத்தில் ஆசிரியர் உதவியாளர்களாக பணியாற்றிய 23 பேருக்கு ஆசிரியர்களாக நிரந்தர நியமனம் வழங்கும் நிகழ்வு நேற்று திருகோணமலை ஆளுநர் அலுவலகத்தில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வானது கிழக்கு மாகாண கௌரவ ஆளுநர் ஜெயந்தலால் ரத்னசேகர் தலைமையில் நடைபெற்றது. கிழக்கு மாகாண பிரதம செயலாளர் திரு தலங்கம, ஆளுநரின் செயலாளர் திரு ஜே.எஸ். அருள்ராஜ், கல்வி அமைச்சின் செயலாளர் திரு குகநாதன், மாகாண அரசு சேவை ஆணைக்குழுவின் செயலாளர் உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். 2014ஆம் ஆண்டு ஆசிரியர் உதவியாளர்களாக நியமிக்கப்பட்டு 9 ஆண்டுக்குள் பட்டப்படிப்பை முடித்தவர்கள் ஆசிரியர் சேவையில் சேர்க்கப்பட்டனர். Number 2, Miss Hasani Navodya. Number 3, K.M. Nimesha Sandamini. Number 4, U.Y. Madhushani D. Silva. C.A. Prasanna Chandrasena. Number 6, Mr. D.K.M. Fernando. Mr. E.M. N.P. Ekanayaka. Number 9, Mr. M.G.I. Krama Ratna. Miss T.E.W.G.S. Podimenike. Number 11, Mr. G. Sanath Nandasari. Number 12, Miss J.S. Munasinghe. Number 13, Mr. K.R. Karnatilaka. Number 15, Miss K. Vaishnavi. Number 16, M.I.M. Ishad. Number 17, Miss N. Ramaraja. Miss R. Shahana. Number 21, Mr. G. Koblapiriya. And final, Mr. N. Sushanthan. දෙදස් 17 එවකට හිටපු ආණ්ඩුකාරතුමා විසින් තීන්දුවක් ගත්තා නැගෙනහිර පළාතේ විද්‍යා හා ගණිත ගුරු පුරප්පාඩු පිරවීම සඳහා ගුරු සහායකෙන් බඳවා ගැනීම. හැබැයි එහිදී කොන්දේසියක් තිබුණා ඒ ගුරු සහායකෙන් අවුරුදු 5ක් ඇතුළත සිය උපාධිය අවසන් කළ යුතුයි කියලා. එතකොට ඒ 36 දෙනෙක් බඳවාගත් ගුරු සහායකවරුන්ගෙන් 9 දෙනෙක් ඒ උපාධිය නියමිත කාලය අවුරුදු 5ක් ඇතුළත අවසන් කළා. තවත් 27 දෙනෙක් අවසන් කළේ නැති නිසා ඔවුන් ඉල්ලීමක් කරා තව අවුරුදු දෙකකින් දික් කරන්න කියලා. ඒ අවුරුදු දෙකකින් දික් කරන්නත් බැරි අවසන් වෙච්ච නැති අය තවත් අවුරුදු දෙකක් ඉල්ලුවා. ඒ අනුව අවුරුදු 9කට එනම් 2023 වෙනකොට ඒ උපාධිය නිම කරලා හිටපු ඉතුරු 27 දෙනාගෙන් 23 දෙනෙක්ට අද පත්වීම ලබා දුන්නා. 2023 අවසන් කරාට උපාධිය ඔවුන්ට පත්වීම ලබා දුන්නේ අද ඒ ජාතික ජනබලවේගයේ අපේ රජයේ පත් වුණාට පස්සේ අපි විශේෂයෙන් මේ සඳහා සලකලා බලලා ඒ අයගේ පත්වීම ස්ථිර පත්වීම ලබා දීම තමයි අද සිදු කෙරුණේ. මෙහිදී විශේෂයෙන් කියන්නට ඕනේ ඒ අයට ඒ අවුරුදු 9 ඇතුළත අවසන් කරපු නිසා අපි ඒ පත්වීම ලබා දීමට තීරණය කරා. ඒ අතරින් 23 දෙනයි 9 දෙනයි 32ක් සහ තව කීප දෙනෙක් සේවය හැරගියා ලෙස සැලකුවා. නමුත් මෙය අර සාමාන්‍ය උපාධිධාරීන් පදවා ගැනීමට කිසිසේත්ම බලපාන නැති විදිහට ඒ සීමාවලින් පිට තමයි මේ පත්වීම ප්‍රදානය කළේ. 2014 அந்த நேரத்தில் இருந்த கவர்னர் ஒரு டிசிஷன் 2014 கிழக்கு மாகாணத்திலே டீச்சிங் வேகன்சிஸ் ஃபில் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பெஷல் டிசிஷன் எடுத்திருக்கு. அந்த நேரத்தில் இருந்த கவர்னர் ஒரு ஸ்பெஷல் டிசிஷன் எடுத்தது என்னென்றால் சயின்ஸ் அண்ட் மேத்ஸ் டீச் பண்ணுறதுக்கு டீச்சிங் அசிஸ்டன்ட் என்ன ரெக்ரூட் பண்ண இருக்கு. அவங்களுக்கு ஒரு 5 வருஷம் காலம் கொடுத்து டிகிரி கம்ப்ளீட் பண்ணுறது. அவங்களுக்கு டிகிரி எல்லாமே தான் ரெக்ரூட் பண்ண டிகிரி கம்ப்ளீட் பண்ணால் அவங்க டீச்சிங் பொசிஷனுக்கு அப்சர்வ் பண்ணணுமே தான் சொன்னாங்க. அது ஒரு
5 வருஷத்துக்கு பிறகு ஒரு 9 பேர் டீச்சிங் கம்ப்ளீட் பண்ண எடுத்து மற்ற 27 ஆட்கள் இன்னும் 4 வருஷம் எக்ஸ்டென்ஷன் கேட்டுட்டு எக்ஸ்டென்ஷன் கொடுத்துட்டு அந்த டிகிரி கம்ப்ளீட் பண்ண 23 ஆட்களுக்கு இன்றைக்கு நாங்கள் டீச்சிங் அப்பாயின்மெண்ட் கொடுத்தது. அதே இந்த டீச்சிங் அப்பாயின்மெண்ட் அந்த மற்ற கிராஜுவேட் டீச்சிங் அப்பாயின்மெண்ட் செய்கிற அந்த விஷயத்துக்கு கொஞ்சமும் டிஸ்டர்ப் பண்ணல. அதுக்கு மேலே ஓவர் அண்ட் அபவ் தான் இது செஞ்சே இருக்கு. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.